ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏபி ஃபிஷ் ஃபார்ம். நம்ம இந்த இயரில் இதை நம்ம ஃபஸ்ட் அன்பாக்சிங் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 மேல் 100 ஃபீமேல் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஃபைட்ரு OHM சின்ன சைஸு. இப்போ அது ஸ்டாக் வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த அன்பாக்சிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், எல்லாமே மேல்ஸ் தான். எல்லாமே நல்ல கலர்ஸாக தான் இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்திருக்கு. தெரியுதுங்களா? பீசஸ் எல்லாமே ஓரளவுக்கு நல்ல சைஸஸாகவும் தான் இருக்குது. பீஸ் எல்லாமே நல்லா இருக்குது. இது ஒரு கவரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு நம்ம ஃபீமேல்ஸு பாருங்கள், நல்ல கலர்ஸாக இருக்குது. இந்த டைம் வந்துட்டு நல்லா சைஸஸாகவே வந்திருக்கு. ஃபீமேல்ஸு நம்ம ஒரு 100 ஃபீமேல்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கவரு ஃபுல்லாக மேல்ஸ் தான். இதுவும் பாருங்கள் இருக்குது. இப்போ நம்ம எல்லாமே என்னென்ன கலர்ஸுங்கிறத நான் இப்போ ஒரு வீடியோ பார்த்துருவோம். நம்ம இப்போ பாருங்கள், இப்போ இது எல்லாமே நம்மக்கிட்ட இப்போ வந்திருக்க ஸ்டாக்கு தான். இப்போ இந்த ஃபீமேல் தான் வந்து நம்ம பிரிச்சதில் விட போகிறோம். அதையும் நான் உங்களுக்கு முடிஞ்சவரை நான் காமிக்க பார்க்குறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு என்னென்ன பீசஸ் மேல் வந்துருக்குங்கிறது பார்த்துடலாம். இது பாருங்கள், நம்மளுக்கு ரெட் கலரில் ஒரு மேல் இருக்குது. ஒயிட் வித் ரெட் ட்ராகன் பேட்டர்னில். இதுவும் பாருங்கள், சேம் ரெட் ட்ராகன் பேட்டர்ன் தான் இந்த மேலும். இது பாருங்கள், இது வந்துட்டு மஸ்டர்காஸ் டைப்பில் மேல் இருக்குது. இதுவும் பாருங்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் மேல் தான். இது ஒரு மேல் இருக்குது. நம்ம டக்குன்னு பீசஸ் பார்த்துடல என்னென்ன வந்திருக்குங்கிறத. இது பாருங்கள், ப்ளூ வித் ரெட் மாதிரி ஒரு மேலு. அதுக்கப்புறம் இது பாருங்கள், லாஸ்ட் டைம் இந்த மாதிரி நிறைய பீசஸ் வந்துச்சு காப்பர் கலரில் மேல் இருக்குது. இங்கே பாருங்கள், க்ரீன் கலரில் ஒரு மேலு. இது பாருங்கள், ஒயிட் வித் ரெட்டில் ஒரு மேலு. இது பாருங்கள், ஒயிட் கலர் ஒரு மேலு. பட் வந்துட்டு இது மில்கி ஒயிட் கிடையாது, நார்மல் ஒயிட்டில் ஒரு மேல் இருக்குது. இது கலர்ஸ் நல்லாவே இருக்குது. ஒயிட் வித் பிளாக் மாதிரி இருக்குது மேலு. இதுவுமே பாருங்கள், ரெட் கலர்ஸில் ஒரு மேலு. ப்ளூ கலரில் ஒரு மேல் இருக்குது. இது வந்துட்டு எல்லோ கலர். ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிச்சிட்றேன். ஏன்னா உங்களுக்கு என்னென்ன கலர்ஸ்ன்னு தெரியும். உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் காமிச்சிட்றேன். கலர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். 100 பீசஸ்மே இப்போ வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே அவைலபிளாக தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள். நம்ம எங்கள் ஷாப்ஸ்க்கு எல்லாமே நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். அது போக ரீட்டைல் கஸ்டமர்ஸ் வந்துட்டு ரெகுலராக நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. இப்போது நீங்கள் ஒரு 10 பீஸ் எடுக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம ரீட்டைல் ப்ரைஸ் தான் ஒரு பீஸ் 35 ரூபா அந்த ரேஞ்சு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேலுங்கிற போது நம்ம பீஸ் வந்துட்டு 30 ரூபான்ட்டு நம்ம கொடுப்போம். இதுவே நீங்கள் ஒரு 25 பீசஸ் ப்ளஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு 28 ருபீஸு அந்த ரேஞ்சில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஒரு 2 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் ஒரு 50 பீசஸ் எடுக்கிற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நம்ம உங்களுக்கு 25க்கே பண்ணி கொடுக்கலாம். நம்மளால் எந்த அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் என்னால் பண்ணி தர முடியுமோ நான் உங்களுக்கு டெஃபினட்டாக நான் பண்ணித்தரேன். ஏன்னா நம்ம தான் வந்துட்டு இங்கே ரேட் கம்மியாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் ஆனால் ஃபிஷ்ஷஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம எப்போவுமே நம்மக்கிட்ட ரேட்டோடு பார்த்திங்கன்னா குவாலிட்டி நமக்கு நல்லா இருக்கணும். ஏன்னா குவாலிட்டி நல்லா இருந்தால் தான் கஸ்டமர்ஸ் திரும்ப நம்மக்கிட்ட வருவாங்க. அதனால் நம்ம ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது வந்துட்டு எப்போவுமே குவாலிட்டிக்காக தான். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரேட்டு வந்துட்டு அஃபோர்டபுள் ரேட்டாக இருக்கணும். ரீசனபிள் ரேட்டாக இருந்தால் தான் கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட திரும்ப வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. அதனால் நம்ம ரெண்டுமே கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஃபிஷ்ஷஸ் வித் நம்ம லெஸ் ப்ரைஸோட வித் குட் குவாலிட்டியோடு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதை வந்துட்டு நம்ம ஷிப்பிங் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஏதாச்சும் ஹோல்சேலாக வேணுனாலும் நம்ம ஷிப்பிங் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு வெஸ்ட் பெங்காலில் இருந்தாலும் கேட்குறாங்க. பட் வந்துட்டு இங்கேருந்து அங்கே நம்ம அனுப்புகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆகிடும். அதனால் ஃபிஷ்ஷஸ் தாங்குமா என்னன்னு தெரியல. அவங்க டைரெக்ட் கூரியர் எதுவுமே கிடையாது. நம்ம அவங்களுக்கு அனுப்பும்போது பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அது மாறி போகிற மாதிரி தான் இருக்கும். மும்பைக்கு போயிட்டு அங்கேருந்து திரும்ப இன்னொரு இடத்துக்கு மாறி போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் நம்மளுக்கு அவங்க வந்து கொரியர் பண்ணுறதுக்கு பாசிபிள் இல்லை. அந்த கஸ்டமர்ஸ் நிறைய டைம் நம்மக்கிட்ட கேட்டு தான் இருக்காங்க. ஆனால் நம்ம இது வரைக்கும் ஒரு கொரியர் கூட நம்ம அவங்களுக்கு பண்ணினதில்லை. ஏன்னா பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிஸ் வந்துட்டு அவைலபிள் கிடையாது இங்கேருந்து அவ்வளோ தூரத்துக்கு. அதனால் இது வரைக்கும் ஒன்றுமே நான் பண்ணினதில்லை. ஆனால் எனக்கு என்ன கவலைனா கஸ்டமர்ஸ் கேட்டு பண்ண முடியலங்கிற கவலை எனக்கு இன்னத்து நாள் வரைக்கும் இருக்குது. அவங்க முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்துட்டு ஒரு கொரியராச்சும் அவங்களுக்கு அட்லீஸ்ட் பண்ணி விடணுங்கிற ஒரு ஆசை ஒன்று இருக்குது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு பண்ண பார்ப்போம்.
இப்போ எல்லாமே உங்களுக்கு மேக்ஸிமம் இப்போ நம்மளுக்கு ஒரு கவர்ஸ் முடிய போகுது. நம்ம 100 பீசஸ் எடுத்துருக்கோம். 2 கவர்ஸ் இருக்குது, இல்லை ஒரு கவர்ஸ் முடிய போகுது. நீ அடுத்த கவர் வீடியோ நம்ம டக்குன்னு பார்த்துடலாம். இல்லை இன்னும் இந்த கவரில் ஒரு 3 பீசஸ் கிட்ட தான் இருக்குது. ஓகேங்களா, இப்போ வந்துட்டு இந்த ஒரு கவரோட பீசஸ் முடிஞ்சிருச்சு. இது எல்லாமே நம்ம எடுத்து இந்த இதில் போட்டாச்சு, அந்த ஒரு கவர்ஸோடது. இப்போ நம்ம செகண்ட் கவர்ஸோடது நம்ம பார்த்துருவோம். இது என்னென்ன கலர்ஸ் வந்துருக்குங்கிறத பாருங்கள். செகண்ட் கவர்ஸோடதும் பார்த்துருவோம். நிறைய கலர்ஸ் வந்திருக்கு, எல்லாமே மிக்ஸ்டாக வந்திருக்கு. எல்லோவில் வந்திருக்கு, காப்பரில் வந்திருக்கு, மஸ்டர் கிராஸில் வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வாங்க, உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு என்னென்ன கலர்ஸ் வேணுமோ நீங்கள் பிடிச்சி செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபீமேல்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் நல்ல சைஸாக வந்திருக்கு. ஃபீமேல்ஸும் அதனால் அவைலபிளாக இருக்கனால எந்த பிரச்சனையுமே இல்லை. எல்லா பீசஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. மேல்ஸ் ஃபீமேல்ஸ் அவைலபிளாக தான் இருக்குது. ஃப்ளவரன்ஸ் நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்மக்கிட்ட இருந்த 2 ஃப்ளவரும் நம்ம சேல் ஆகிடுச்சு. ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காங்க, இங்கே அட்வான்ஸ் போட்டு விடல, அதுவும் மேக்ஸிமம் சேல் ஆகிடுச்சு அந்த ஃப்ளவரன்ஸும். நெக்ஸ்ட் வந்து நான் ஃப்ளவரன்ஸ் இந்த டைம் நான் ஸ்டாக் எடுத்தால் தான் எடுப்பேன். நான் எடுத்தேன்னா கண்டிப்பாக ஃப்ளவரன்ஸோடு தான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அது போக பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் கப்பீஸ் நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. நம்ம கிட்ட ஒரு 150லேருந்து 200 பேர்ஸ் கிட்ட நார்மல் கப்பீஸ் ஸ்டாக் வந்திருக்கு. நம்ம இப்போ நார்மல் கப்பீஸ் நம்ம கடை கொடுக்கலாம் ஒரு பிளான் இருக்குது. மாதம் ஒரு 50 பேர் அந்த மாதிரியே கொடுக்கலான்ட்டு. இந்த மாதம் வந்துட்டு ஒரு கோயம்புத்தூரில் இருக்க ஒரு லோக்கல் ஷாப்பில் வந்துட்டு ஒரு 50 பேர்ஸ் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நெக்ஸ்ட் மந்த் நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். மந்த்லி ஒரு ஷாப்புக்கு ஒரு 50 பேர்ஸ் நம்மளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒரு ரெகுலர் இன்கம்மாக நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம அந்த பிளான் இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஷாப் பிடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம நிறைய ஷாப்ஸ் பிடிக்கலாம். ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய ஷாப்ஸில் வந்துட்டு லோக்கல் கப்பீஸ் கேட்டுட்டு தான் இருக்காங்க. நம்மக்கிட்ட தான் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சப்ளை பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட கப்பீஸ் இல்லை. நம்ம இன்னைக்கு கொஞ்சம் அதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு இம்போர்ட்டட் கப்பீஸ் கேட்குறீங்க. பட் நம்ம கிட்ட இம்போர்ட்டட் கப்பீஸ் இப்போ எடுக்கலாம். ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு வந்துட்டு மேக்ஸிமம் தாங்காது. அதனால தான் இப்போ இம்போர்ட்டட் கப்பீஸ் எடுக்காமல் இருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு இம்போர்ட்டட் கப்பீஸ் எடுக்கிறது பிப்ரவரி மந்த் முடிஞ்ச பின்னாடி, பிப்ரவரி பாதியில் அந்த மாதிரி நம்ம இம்போர்ட்டட் கப்பீஸ் எடுப்போம். அப்போ உங்களுக்கு இம்போர்ட்டட் கப்பீஸ் யாருக்காவது சர்ச் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன வெரைட்டிஸ் வேணும்னு சொல்லுங்கள், தகுந்த மாதிரி நம்ம ஆர்டர்ஸ் எடுத்துக்கலாம். ப்ரீ ஆர்டர் பேஸில் நம்ம எடுத்துக்கலாம் இம்போர்ட்டட் கப்பீஸு. இல்லாமல் பார்த்திங்கன்னா என்னோடய பர்சனல் யூஸ் ப்ரீடிங் யூஸ்க்கு இம்போர்ட்டட் கப்பீஸ் தேவைப்படுது. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் ப்ளூ மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது இம்போர்ட்டட் கப்பீஸு. அதுவுமே மேக்ஸிமம் கொடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு தேவையான ஒரு 2 பேர்ஸ் 3 பேர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா, நம்ம இன்னி இதில் வந்துட்டு எப்போயுமே ரீட்டெயிலுக்குன்னு ஒரு சில பீஸ் எடுத்து வைப்பேன். பட் நான் இப்போ வரைக்கும் நான் எதுவுமே எடுத்து வைக்கல. ஏன்னா நம்ம அந்த மாதிரி எதுவுமே இப்போ நான் செலக்ட் பண்ணல. எல்லாமே டக்குன்னு எடுத்து நம்மளுக்கு வீடியோ காமிச்சிடலாம். பட் வீடியோ லென்த்தாக போனால் நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க. அதனால தான் நான் எடுத்து இப்படி வச்சுருக்கேன். இல்லை நம்ம ரீட்டெயிலுக்கு நம்ம தனியாக ஒரு சில பீசஸ் எல்லாம் ஒதுக்கி வைப்போம். ஒரு 10 பீசஸ் ரீட்டெயில்ஸ்க்குன்னு ஒதுக்கி வைப்போம். நான் அதெல்லாமே இனிமேல் பார்த்து தான் ஒதுக்கி வைக்கணும் ரீட்டெயில்ஸ் எல்லாத்துக்கும். இந்த கவர்ஸும் மேக்ஸிமம் முடிய போகுது. இன்னொரு 10 பீசஸ் கிட்ட தான் இருக்கும். நம்ம அந்த பீட்டா ப்ரீடிங் பேரும் கொடுத்துட்டோம். ஆல்ரெடி ஒரு ப்ரீடிங் பேர் இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ப்ரீடிங் பேர் தான். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா வேர்ல்டு ஸ்டாக் ஒரு 10 பீட்டாஸ் இருந்துச்சு பழசு. அதே பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி தான் ஒரு கஸ்டமருக்கு அனுப்பிச்சுட்ருக்கோம். அதுக்கப்புறம் இதுலேருந்து ஒரு 10 பீஸ் அனுப்பிச்சிருக்கோம். ஏதோ இன்னொரு 4 பீஸ் 5 பீஸ் தான் இருக்குது. நம்ம இதை பார்த்துடலாம். பார்த்துட்டு நம்ம அடுத்தது வந்துட்டு ஃபீமேல் நம்ம பிரித்து விட்டுறலாம். ஓகேங்களா, நான் டைம் இனி எவ்வளோ பீசஸ் வந்திருக்குன்னு கூட என்ன வீடியோவில் காமிக்கலாம். டக்குன்னு போட்டாச்சு. நீ எவ்வளோ பீசஸ் இனி வந்திருக்குன்னு நான் அது கூட நான் கவுண்ட் பண்ணல. அவ்வளோதான், மேல்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இனி அடுத்து நம்ம ஃபீமேல்ஸ் இப்போ நம்ம பிரிச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். பட் ஏன்னா நானே தான் பிரிக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா கேமரா வச்சு பிரிக்கிறனால கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள்.